Hi friends, today நம்ம வீடியோல அவல் வடை செய்ய போறோம். செய்ய தேவையான பொருட்கள் இந்த எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சுக்குங்க. நான் வெள்ளை அவல் எடுத்துர்க்கேன் 1 கப். பெரிய வெங்காயத்தை நல்லா கழுவி பொடியை நறுக்கி வச்சுக்குங்க. பச்சை மிளகாய் 5 பொடியை நறுக்கிண்டு 1 ஸ்பூன் ரவை, உப்பு தேவையான அளவு எடுத்துக்குங்க. கறி லீவ்ஸ் நல்லா பொடியை நறுக்கிக்குங்க. 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு எடுத்துக்குங்க. ஒன் கப் அவலை ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்குங்க. நிறைய தண்ணி ஊற்றி அலசிக்குங்க. அந்த தண்ணியை இருத்து ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே ஊற விடுங்க. அப்போ தான் அவல் நல்லா ஒரு 2 மினிட்ஸ்லேயே நல்லா ஊறிடும். இப்போ ஒரு பாத்திரத்துக்கு அவலை மாற்றிக்கலாம். வடைக்கு தேவையான ஒவ்வொரு பொருளும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அவல் போட்டுக்கிறோம். அடுத்து பெரிய வெங்காயம் போட்டுக்குங்க. அதுலேயே பச்சை மிளகாய் அடுத்தது போட்டுக்குங்க. அடுத்து கறி லீவ்ஸ் போட்டுக்குங்க. அடுத்து பச்சரிசி மாவு 2 ஸ்பூன் போட்டுக்குங்க. ரவை 1 ஸ்பூன் அதுலேயே போட்டுக்குங்க. லாஸ்ட்டாக உப்பு வடைக்கு தேவையான அளவு. உப்பு கரெக்டாக போடணும், இல்லைன்னா வடையில் உப்பு அதிகமாகிடும். அதனால் கரெக்டாக பார்த்து கம்மியாகவே போடுங்க. எல்லா பொருட்களையும் போட்டு நல்லா கலந்து விட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்குங்க. ஒவ்வொரு உருண்டைகளாக பிடிச்சு எடுங்க. முதல்ல நம்ம உருண்டைகளாக பிடிச்சா வடையை தட்டி போடுறதுக்கு நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு உருண்டைகளாக பிடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒவ்வொரு உருண்டைகளாக பிடிங்க. 1 கப் அவளே ஒரு 30 வடைக்கு பக்கமாக வரும். இந்த ரவையும் பச்சரிசி மாவும் எதுக்கு போடுறது அப்படின்னா, இந்த வடை ரொம்ப கிறிஸ்பியாக வர்றதுக்காக தான் போடுறோம். நல்லா முறுமுறுன்னு இருக்கும். அதுக்காக தான் இந்த ரவையும் பச்சரிசி மாவும் போடுறோம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எல்லா உருண்டைகளும் பிடிச்சு எடுத்தாச்சு. உருண்டைகளை பிடிச்சு எடுக்கும்போது தான் நமக்கு சௌரியமாக இருக்கும். வடையை சீக்கிரமாக தட்டி தட்டி போடுறதுக்கு சௌரியமாக இருக்கும். அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு வடை போடணும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஒவ்வொரு உருண்டையை எடுத்து உள்ளங்கையில் வச்சு தட்டி தட்டி ஒவ்வொரு வடையாக போடுங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் வடை உடையாமல் இருக்கும். ஒரு உருண்டையை தட்டி தட்டி போடுங்க. ஒவ்வொன்றா கேர்ஃபுல்லாக போடுங்க.
வடையும் போட்டாச்சு. வடை போட்ட உடனே என்றைக்குமே கிளறக்கூடாது. ஏன் அப்படின்னா வடை இப்போ பச்சையாக இருக்கும், அதனால் உதிர்ந்து போயிடும். கொஞ்ச நேரம் ஆன பிறகு தான் நம்ம கிளற ஆரம்பிக்கணும். அப்போ தான் வந்துட்டு வடை உடையாமல் இருக்கும். லைட்டாக ஒன் சைடு வெந்த பிறகு லைட்டாக கிளறி விடுங்க. 2 சைடும் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் கிளறி விடுங்க. 2 சைடும் திருப்பி திருப்பி போடுங்க. 2 பக்கம் நல்லா வேகும் போது தான் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். ரெண்டு சைடும் திருப்பி போடுங்க, அப்போ தான் நல்லா வேகும். இந்த அவல் வடைனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். நாம் பருப்பை ஆட்டி அதுக்கப்புறம் வடை சுடுறதுக்கு லேட் ஆகும். பட் இந்த ரெசிபினா சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இந்த அவல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ரவையும் பச்சரிசி மாவும் தான் இந்த வடையோட கிறிஸ்பிக்கு காரணம். நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். அவ்வளோதான், வடை ரெடி ஆயிடுச்சு. ஒவ்வொன்றா எடுத்துடலாம். பாருங்க, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி தான் டேஸ்ட்டும். நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சீக்கிரமாகவும் செய்தெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குது. பாருங்கள், சுவையான அவல் வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.